ஸோ அடுத்து ஷிவானி, நீங்கள் சொல்லுங்கள். நான் தைரியமாக சொல்லிட்டேன் அவரை பிடிக்கலன்னு. இனிமேல் பையன் என் கூட தான் இருப்பான், உன் வேலையை பார்த்துட்டு போயிருன்னு சொல்லிட்டேன். வெல், இனிமேல் நான் பயப்பட போகிறது இல்லை. தட்ஸ் அ ப்ரீஃப் மூவ். கிரேட். அடுத்து ரகு, சொல்லுங்கள். ரகு, ஓகே. ஆஃபீஸில் பீட்டர் குவார்ட்டர் ரிப்போர்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டேபிளில் வச்சுருந்தான். ஆக்சுவலி 2 days லேட். என்னது இது? குவார்ட்டர் ரிப்போர்ட் சார். இங்கே பாருங்கள் பீட்டர், தேர் ஆர் டூ மெனி மிஸ்டேக்ஸ் ஹியர் அண்ட் தேர். இது எப்படி நான் கிளையண்ட் சப்மிட் பண்ணுவேன்? இல்லை சார், அது அங்கே சில ஃபியூ திங்ஸ் எனக்கு புரியல. அதான் நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணி 2 வாரம் ஆச்சு, உங்களுக்கு என்னென்ன குழப்பமாக இருக்குது? வேலை செய்கிறப்ப அதை யூஸ் பண்ணுறீங்க தானே? என்னால் ஏற்றுக்கவே முடியல. வேலையை உருப்படியாக முடிக்கல, ஆனால் அதுக்கப்புறம் நல்லா சிரித்து பேசிட்டு எப்படி இருக்காங்க? பிக் பாஸ் வனிதா பற்றி ஜாலியாக கற்றுக்கிட்டு கொஞ்சம் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக. ஐயோ ஐயோ, சாரி, ரொம்ப இமோஷனலாக இருந்தேன் இன்றைக்கி. அதான் ரிப்போர்ட்டில் பெருசாக எதுவும் எழுந்திராதீங்க. அப்புறம் இன்னும் 6 மந்த்ஸுக்கு நான் வரணும். டோன்ட் வரி ரகு, அப்போல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். ரகு, நீங்கள் சொல்லுங்கள். சோஃபா ஒரு 6 செஷன்ஸ்க்கு வந்திருப்பீங்க. கேன் யூ சி எனி சேஞ்சஸ் சோஃபா? சேஞ்சஸ் கொஞ்சம் பெட்டர் தான். ரகு, எப்பயுமே வேலை வேலைன்னு உங்களை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. வெளி உலகத்துக்கு வாங்க, அப்போ தான் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணும். லாஸ்ட் வீக் இந்த பைத்தியக்கார ஃபோட்டோ தானே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? எங்கே போகிற? அண்ணே சாப்பிடுங்க. ஹேய், சாப்பாடு கொடுக்குறப்ப ஃபோட்டோ பிடிச்சி போட்டிருக்கலாம்ல, லைக்ஸ் தெரிச்சிருக்கோம். இப்போலாம் ஒரு சின்ன உதவி செய்கிறதுனா கூட பப்ளிசிட்டி எதிர்பார்க்குறோம்ல. எதுவுமே எதிர்பார்க்காம உதவி செய்கிறது தான் உண்மையான உதவி. அதுதான் உண்மையாலுமே சந்தோஷத்தை கொடுக்கும். வெளி உலகத்துக்கு வாங்க, அப்போதான் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் உங்க லைஃப்பை சேஞ்ச் பண்ணும். நிஜத்தினில் நீயே என்னை தேடி உயிர் நெருங்காதே. விடியலை தேடிச் செல்லும் விடியாத இரவாக இருட்டினில் நானே வழி தேடி தவித்திடும் நிலையே. கூட இல்லா நேரம் பெய்திடும் மழை போல உயிரினை உயிரத்தால் நீ நினைக்காதே. பலப்பது வழிகளை சுமந்திடவா போ, சகியே போ, உணர்வால் உறவை தேடும் நானும் மனதை இதுவரை மறைப்பேனோ. எழிலாக நீ இருந்தாயே, குறிலாக நாயிருப்பேனோ,
மோதும் மழையையும் ரசிக்கிறேன் நானே. எனதுயிரே உன் நினைவாலே விடியல தேடிச் சென்றேன் விடியாத இரவிலும் முழு நிலவாக ஒளி வீசி உடல் வந்தாயே. உடல் என்ன நேரம் பெய்திடும் மழை கூட சுகம் தானே சுமை இல்லையே. மலர்களை காதலும் மலர்கிறதே நெடிலாக நீ.